குழந்தைங்களுக்கு இருமல், சளி, மூக்கடைப்பு இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா பாயில் பண்ண விட்டுக்கோங்க. கேண்டில் எடுத்து இந்த மாதிரி வச்சு கேண்டிலை மெல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே இருக்க த்ரெட்டையும் வெளில எடுத்துடலாம். அப்புறம் ஒரு விளக்கு எடுத்து கொஞ்சம் லவங்கம், பச்சை கற்பூரத்தை தட்டி அதையும் போட்டுக்கோங்க. அது கூடவே பேபி விக்ஸ் கொஞ்சம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம மெல்ட் பண்ணி வச்சு இந்த கேண்டில் இதில் ஊற்றிட்டு ஸ்பூனை இப்படி வச்சு த்ரெட்டை வந்து சென்டரில் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 1 hour விட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி கிடச்சிரும். இந்த விளக்கை பேபிஸ் தூங்குகிற ரூமில் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் பற்ற வைக்கிறதுனால உங்களுக்கு இருக்க மூக்கடைப்பு க்யூர் ஆகி சூப்பராக தூங்கிடுவாங்க. கோல்டு காஃப்லேருந்து ஈஸியாக ரெக்கவரத்துக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது.